ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சூப்பரான தேங்காய் பால் ஊற்றி சிக்கன் தொக்கு பண்ண போகிறேன். ப்ளஸ் வந்து லெமன் ரசம் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சீரகம் எடுத்திருக்கேன் லெமன் ரசத்துக்கு. இது கூடவே வந்து 2 லெமன் வந்து புழிஞ்சு ஜூஸ் எடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த 2 தக்காளி வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த 2 தக்காளி வந்து இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த லெமன் ஜூஸோட இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இப்படி பசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆயிடணும். ஜாரில் வந்து 1 ஸ்பூன் மிளகு 1 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இது கூட 10 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி இந்த ஜார்லேயே போட்டுக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே வந்து காஞ்ச மிளகா 2 போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இந்த கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம்ல, இதை வந்து இதில் போட்டுக்கலாம். அப்படியே தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் எல்லாமே கலந்து வச்சுக்கிட்டேன். உப்பு எல்லாமே சரி பார்த்துட்டேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி, இன்னும் இந்த இது வந்து வாங்கவே இல்லை நான். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரசம் தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் எண்ணெயில் போட்டுட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே போட்டதுனால தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. இது லைட்டாக நுர வரும்போது டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடும். இப்போது ரசம் வந்து நுர கட்டிக்கிச்சு. இங்கே பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்து அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எப்போவுமே வந்து ரசம் வச்சோடனே உடனே தட்டு போட்டு மூடிடுங்க. அதை வந்து நம்ம திறந்து வச்சோன்னா வாசனைலாம் போயிடும். ஸோ அதனால தான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போது சிக்கனுக்கு வந்து தேவையானதை பார்த்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக பச்சை மிளகா 4 எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா, வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம கறி வந்து க்ளீன் பண்ணி ஃபில்டரில் வச்சுருக்கேன். இப்போ இந்த கறியை போட்டுக்கலாம். ரொம்ப கொஞ்சம் குட்டி கடாயாக இருக்குது, லெக் போட்டு கிளற முளைச்சோம். அதனால் பெரிய கடாயில் மாற்றிக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காலியாக போகுது, அரைக்கணும். இப்போ வந்து மிளகாத்தூள் ஒரு
3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது இப்போ வந்து இந்த டைம்ல வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால், ஃபர்ஸ்ட் பால் 2வது பால், இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம இப்பயே ஊற்றிடலாம். ஏன்னா வந்து இந்த மிளகாத்தூள் இந்த தேங்காய் பாலோட வேக பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது கூடவே வேணும்னா வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா பொடி நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சிருக்கிறது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது நல்லா வந்து இந்த தண்ணிலாம் ட்ரை ஆகி அப்படியே தொக்கு மாதிரி உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணுமோ நம்ம அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். சாப்பாடும் வெந்துருச்சு. சாப்பாடு வந்து வடிச்சிட்டு தீ போட்டுக்கலாம். வெந்துருச்சு, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ நம்ம தீ போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா வந்து அது வேகுது பாருங்க. இந்த தேங்காய் பாலில் வேகும் போது அந்த கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம்லாம் கரெக்டாக நம்ம தேங்காய் பால் ஊற்றுறதுனால கலர் வந்து இப்படி தெரியுது. இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு அப்படியே தொக்கு பதத்து பண்ணோன்னா நம்ம வந்து இறக்கி கொஞ்சம் பாத்திரம் வந்தது, அதை அப்படியே கையோடு தேய்ச்சிடுறேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஊற்றி எந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். இங்கே பாருங்கள் எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. 1 ஸ்பூன் வந்து பெப்பர் போட்டு அவ்வளோதான். இங்கே பாருங்கள் நம்ம எவ்வளோ பால் ஊற்றுறோம், எல்லாமே வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட டிஷ் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு கிளறி விட்டுடலாம். அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், லெக் வந்து எப்போவுமே இந்த மாதிரி வேகணும். அப்போ தான் வந்து உள்ள ஃபுல்லாக வந்து நல்லா கறியெல்லாம் வெந்திருக்கும். அப்படியே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். எப்போவுமே கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வதக்கும் போதே போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ரெண்டுமே பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சோறு, நல்லா சூப்பரான லெமன் ரசம், தேங்காய் பால், சிக்கன் தொக்கு. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் சிக்கன் தொக்கு பார்க்கவே செம்மையாக இருக்குது. நம்ம இப்போ சாப்பாடு போட்டுக்கலாம். இந்த ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நம்ம தொக்கு வச்சுக்கலாம். வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல. செம்ம சூடாக இருக்குது. எப்போவுமே வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் லைட்டாக ரசம் சாம்பார் இப்படி இருந்தால் தான் வந்து நான்வெஜ் கூட தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கிரேவி அப்படி தான் வந்து ரொம்ப லைக் பண்ணுவார். அதனாலே அதிகமாக நான் குழம்பு அந்த மாதிரி தான் வைப்பேன். எப்போனாச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி செய்வேன். வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ அதனால் வந்து செஞ்சு சாப்பிட முடியல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.